Let's make upma. உப்மாவா? ரொம்ப தப்புமா. இப்படி கிச்சன் கார்னர் டிசைன் பண்றது ரொம்ப தப்புமா. உங்களுக்கும் எல் கிச்சன்ல கார்னர்ஸ்ல இருக்கிற திங்ஸை எடுக்க வைக்க ரொம்ப கஷ்டமா இருக்கா? வெல், இப்படி சூடு. இது மேஜிக் கார்னர் யூனிட். ஒரு ட்ரேக்கு அடுத்து இன்னொரு ட்ரேயும் அழகா வந்துடும். ஸோ ஈஸியா திங்ஸ் எடுத்துக்கலாம். இது கிச்சன் கார்னர் கரோசல் ஆர் ஸ்விங் கார்னர்ஸ். அழகா வெளியில ஸ்விங் ஆகி வரும். நெக்ஸ்ட் ரிவோ யூனிட்ஸ். இது 360 டிகிரி ரிவால்வ் ஆகி ஃபுல் ஆக்சஸ் டு எல்லா திங்ஸ். அண்ட் டிபெண்டிங் ஆன் your things you can plan the number of trays. இது கேபினெட் டோர் கூட அட்டாச்ட் ஆர் தனியா எழுத்துக்கலாம். And I love இதோட க்ளோசிங் மெக்கானிசம். இது ஸ்பேஸ் கார்னர் ட்ராஸ். ஃபுல் ட்ராவும் வெளியில் வரும். ஸோ சூப்பர் ஈஸி ஆக்சஸ். எல்லாத்த விட ஒரு சிம்பிள் சொல்யூஷன் இருக்கு. அது ஷெல்ஃப் கார்னர். நம்ம வீட்டு பெரிய பாத்திரம்ஸ்க்கு இதுதான் ரைட் ஸ்பாட். ஆனா அதே பிளைண்ட் கார்னரா மட்டும் பண்ணிடாதீங்க, அப்புறம் வருத்தப்படுவீங்க. And there is a lot more on how you can use these kitchen corners. Comment down which was your favorite kitchen cabinet. Bye.